உற்சாகமாய் கரங்களை தட்டி நம்ம ஆவியான வரவேற்போமா. ஆவியானவரே எங்கள் மத்தியில் கடந்து வாங்க, எங்கள் மத்தியில் கடந்து வாங்க ராஜா. எங்கள் நம்பிக்கை நீர் மாத்திரம் ராஜா, எங்கள் நம்பிக்கை நீர் மாத்திரம். நாங்கள் உலகத்தை நம்பலை, உலகத்தில் உள்ள மனிதர்கள் நம்பலை ராஜா. கடைசி மட்டும் முடிவு பருந்தோம் எங்கள் நம்பிக்கை மாத்திரமே நம்பியிருக்கிறோம் ராஜா. உண்மை மாத்திரமே நாங்கள் நம்பியிருக்கிறோம் ராஜா. ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அற்புதத்தை செய்யுங்க, எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அதிசயத்தை செய்யுங்கப்பா. நாங்கள் உண்மை மாத்திரம் நம்பியிருக்கிறோம், நாங்கள் உண்மை மாத்திரம் நம்பியிருக்கிறோம்ப்பா. ஹல்லேலூயா. நம்மளை கரங்களை உயர்த்தி ஆவியானவரே, ஆவியானவரே நாங்கள் உண்மையில மாத்திரம் நம்பியிருக்கோம். வாயில திறந்து சொல்லுவோமா, ஆவியானவரே நாங்கள் உண்மை மாத்திரம் நம்பியிருக்கோம்ப்பா. ஆண்டவரே நாங்கள் உண்மை மாத்திரம் நம்பியிருக்கோம்ப்பா. உண்மை நம்பும்போது எங்களுக்கு வெட்கப்பட அவசியம் இல்லை, நாங்கள் கஷ்டப்படுறதுக்கு அவசியம் இல்லை, வேதனைப்படுறதுக்கு அவசியம் இல்லைப்பா. ஏன்னா எங்கள் நம்பிக்கை நீங்கள் மாத்திரம். அல்லேலூயா. வாயில திறந்து சொல்லுவோமா, எங்கள் நம்பிக்கை நீங்கள் மாத்திரம்ப்பா. வாயில திறந்து எங்கள் நம்பிக்கை நீங்கள் மாத்திரம்ப்பா, எங்கள் நம்பிக்கை நீங்கள் மாத்திரம். ஆண்டவரே நாங்கள் உண்மைங்க நம்பியிருக்கோம்ப்பா, நாங்கள் உண்மை மாத்திரம் நம்பிக்கை. ஆண்டவரே அல்லேலூயா. உம்மைத்தான் நம்பியிருக்கிறோ. வாய்களை திறந்து உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. கரங்களை உயர்த்தி உம்மைத்தான் நம்பியிருக்கிறோ. ஆண்டவரே உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நீங்க தான் வாய்களை திறந்து செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நீ சொன்ன வார்த்தையை பிடித்து கொண்டோ, நீ சொன்ன வார்த்தையை பிடித்து கொண்டு உங்க முகத்தை நோக்கி சொல்லுமா, உங்க முகத்தையே நோக்கி இருக்கிறோம், உங்க முகத்தையே நோக்கி இருக்கிறோம், உங்க முகத்தையே நோக்கி இருக்கிறோம். உள்ளத்தின் ஆழத்தில் அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில. உண்மை தான் உள்ளண்டி யாருலப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில. உண்மை தான் நம்பியிருக்கோயேசப்பா, உண்மை தான் நம்பியிருக்கிறோம். உண்மையின்றி யாரும் இல்லைப்பா, உண்மை தான் நம்பியிருக்கிறோம். கரங்களை உயர்த்தி உம்மைத்தான் நம்பியிருக்கிறோம்ப்பா. வாயில திறந்து உம்மைத்தான் நம்பியிருக்கிறோ. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்மையின்றி யாரும் இல்லையப்பா. கரங்களை உயர்த்தி கண்களை மூடி வானத்தை அண்ணாந்து பார்த்து உம்மையின்றி யாரும் மீண்டும் சொல்லுவோமா, ஆகாரின் அழுக்குரலை கேட்ட தேவன் நம்மளுக்குள்ளே கேட்டுக்கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உள்ளது கொண்டிருக்கிறது. உன்னை தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய வேண்டுதலை தேவன் கணிக்கிறார். மறுபடி சொல்லுவோமா, ஏதாவது செய்யணும். கரங்களை உயர்த்தி பார்த்து காத்திருக்கிறோ. உள்ளத்தின் நீங்க தான் அவர் மாத்திரம் தான் நம்மளை ஆஸ்வதிக்கணும். வேற யாராலும் நம்மளை ஆஸ்வதிக்க முடியாது. அது ஒருவர் மாத்திரம் ஆஸ்வதிக்க வல்லவராயிருக்கிறார். நீ சொன்ன வார்த்தைய பிடித்து கொண்டு, நீ சொன்ன வார்த்தைய பிடித்து கொண்டு முகத்தையே நோக்கி. ஆமாண்டவரே நான் உண்மை மாத்திரமே எதிர்பார்த்துருக்கப்பா. நோக்கி இருக்கிறோம்
உங்க முகத்தையே நோக்கி இருக்கிறோம், உங்க முகத்தையே நோக்கி இருக்கிறோம். அற்புதம் செய்தப்பா எங்க வாழ்க்கையில, உம்மை தான் நம்பியிருக்கோம் ஏசப்பா. அற்புதம் செய்தப்பா எங்க வாழ்க்கையில, உம்மை தான் நம்பியிருக்கோம் ஏசப்பா. உம்மை தான் நம்பியிருக்கிறோம், உம்மையின்றி யாரும் இல்லப்பா. உம்மை தான் நம்பியிருக்கிறோம்.